விவசாய மக்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இது உங்கள் பிஜே இன்ஜினியரிங் கோயம்புத்தூர்ந்து. மணிக்கு 1500 2000 வரைக்கும் நம்மளால் சம்பாரிச்சிக்க முடியும். உங்கள்கிட்ட டிராக்டர் இருந்தால் மட்டுமே போதுங்க. நீங்கள் டிராக்டர் வச்சுருக்கீங்க, நம்ம மிஷினை வாங்கிட்டீங்கன்னா எங்கேனாலும் இந்த மிஷினை நீங்கள் எடுத்துகிட்டு போய் எல்லா தோட்டத்துக்காகவும் தென்னை மட்டைகள் அரைச்சி கொடுக்கறது, வாழைங்க அரைச்சி கொடுக்கறது, எல்லா அக்ரிகல்ச்சர் வேஸ்டேஜ் நம்ம அரைச்சி கொடுக்கலாங்க. இது நார்மலாக போடுறாங்க அப்படின்னா பாம்பு பூரா நண்டும், இல்லை எரிக்கிறாங்க அப்படின்னா பொல்யூஷன் உருவாக்கும். நிறையா மண்ணுக்கு தான் அது சிரமத்தை உண்டாக்கும். நீங்கள் இந்த மிஷினை யூஸ் பண்ணி அரைச்சி கொடுக்கறது மூலிமா அவங்க தோட்டத்துக்கே அது உரமாகவே போட்டுக்க முடியும். நீங்கள் இது வச்சுருந்தா உங்களுக்கு என்கொயரி தானாகவே வருங்க. மேலும் இந்த மிஷினை புக் பண்ணணுன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க நம்பர் போடுங்க, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.